வெல்கம் பேக். இதுதான் உங்கள் நயாபைசா. நான் தான் உங்கள் விஜய் யோகேஷ். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்களா, அதே பழையபடி ஃபுட் ரிவ்யூ எடுக்கலாம் தான் பார்க்குறோம். ஃபுட் ரிவ்யூ எங்கே போய் எடுக்க போகிறோம்னா, ஒரு கடையில் எடுக்க போகிறோம். அந்த கடையோட பேரை நான் சஸ்பென்ஸில் வச்சுருக்கோம். நீங்கள் கடையோட பேரை டிஸ்கிரிப்ஷன்லேயும் பார்த்துடலாம். ஆனால் நீங்கள் வந்து இப்போ நாங்கள் சஸ்பென்ஸாக தான் இப்போ உள்ள வீடியோக்குள்ளே கொண்டு போக போகிறோம். அதனால் நீங்கள் சஸ்பென்ஸோட வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நயாபைசாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலை டச் பண்ணிடுங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அப்படியே ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்படியே உங்கள் ஃபுட்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து முன்னாடி வீடியோ பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. அதில் வந்து எந்த கடைக்கு போகிறோன்ற ஒரு சஸ்பென்ஸ்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது எந்த கடைக்கு வந்திருக்கோன்னு இப்போ பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பன் பரோட்டா கடைக்கு வந்திருக்கோம். பன் பரோட்டா கடைனாலே ஒரு 2 கடை ஃபேமஸ். ஒன்று வந்து கேகே நகர் கடை ஃபேமஸ், ரெண்டாவது இங்கே தான் ஃபேமஸ். இந்த கடையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தினேஷ் பன் பரோட்டா கடை. இன்றைக்கி நம்ம எப்படி சாப்பிடணும்னு எப்படி போடலாம் பார்க்கலாம். பன் பரோட்டா எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்கிறேன். பரோட்டா வந்து ஆனால் எனக்கு என்ன டிஃப்ரென்ஸ் தெரில. ஆனால் பன் பரோட்டாக்கும் இருக்கும். மற்றபடி பரோட்டாவோட சைஸ் எல்லாமே பெருசு. பாருங்களேன் பரோட்டாவோட சைஸ்லாம். இந்த குழம்புல ஊற வச்சு சாப்பிட்றது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த குழம்போட லெவல் வந்து கரெக்டான உரப்புலேருந்து உப்புலேருந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதோட இந்த ரெட் கலரில் இருப்பாங்கண்ணே இந்த குழம்பு. இந்த குழம்போட டேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த உரப்பும் அதிகமும் இல்லாமல் கம்மியெல்லாம் மீடியம் டேஸ்ட்டில் வச்சுருக்காங்க. அதனால் இந்த குழம்போட ஹைலைட்டே அதான் நினைக்கிறேன். கரெக்டாக இருக்கும். உரப்பும் அதிகமாக. சில கடையில் பார்த்தோம்னா உரப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகிடும். உரப்பு அதிகமாகச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆள் வரையும் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம். உரப்பு டேஸ்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து சாப்பிட்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது சின்ன பிள்ளைங்கலாம் ரொம்ப தண்ணி குடிப்பாங்க, அதில் சாப்பிட முடியாமல் ஆயிடும். ஆனால் இங்கே வந்து குழம்போட லெவல்லாம் கரெக்டாக வச்சுருக்காங்க. உரப்புலேருந்து எல்லாமே கரெக்டாக வச்சுருக்காங்க. டேஸ்ட் பண்ண மாதிரி தனியாக சாப்பிடும் போது தனியாக கூட எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. அந்த லெவல்லாம் கரெக்டாக வச்சுருக்காங்க. கரெக்டாக அந்த சூடுலேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வந்தால் நான் பன் பரோட்டா கடையை வந்து கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த பன் பரோட்டா சூப்பராக இருக்குது. பின்னாடி ஆள் தெரியும். உங்களுக்கு ஒன்று வேணுமா? வேண்டாம், 2 மட்டும் வேணும். நம்ம வந்து அடுத்து வந்து என்ன சாப்பிட போகிறோம்னா ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட போகிறோம். எல்லா கடையிலையும் ஃப்ரைட் ரைஸ் இருக்கும். ஆனால் இங்கே உள்ளே வந்தோடனே சொன்னது வந்து ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். நாங்கள் அதுதான் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமே வாங்கினது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த ரைஸோட லெவல் வந்து கரெக்டாக வந்திருக்கு. சில கடையில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், உதிரி உதிரியாக வந்து ரொம்ப வேகாத மாதிரி இருக்கும். இது வந்து கரெக்டான லெவலில் வெந்திருக்கு. இதில் என்னென்னா அந்த கேபேஜ் இதெல்லாம் போடுறாங்க, அது கொஞ்சம் வேகலையோன்னு எனக்கு தோணுது சாப்பிடும் போது. அதுதான் கொஞ்சம் அப்படியே பச்சையான டேஸ்ட்டாக தெரியுது. மற்றபடி வந்து ரைஸ் நல்லாயிருக்கு. அந்த சிக்கன் வந்து கொஞ்சம் உப்பு அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். மற்றபடி சிக்கன் வெந்திருக்க லெவல்லாம் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. கரெக்டாக பாருங்களேன், பார்க்கவே உங்களுக்கு தெரியும். சிக்கனோட வெந்திருக்க லெவலை பார்த்தாலே தெரியும் கரெக்டாக வெந்திருக்கு. சாப்பிடும் போது நம்மளோட டேஸ்ட் நல்லா தெரியுது. இதில் வந்து நம்ம கொஞ்சம் அந்த சில்லி சாஸோட சேர்த்து சாப்பிட்டு போவோம் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையை சொல்லணும்னா ரெட் கலர் சாஸோட சில்லி சாஸ் வந்து இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்குது. இதில் வந்து அந்த உரப்பு தான் கொஞ்சம் கம்மியான மாதிரி தெரியுது. அது வந்து சில்லி சாஸோட மேட்ச் ஆகிறனால கொஞ்சம் நல்லா இருக்குது உரப்பாக. உரப்பு பிடிக்கிறவங்க இதை வந்து சாப்பிட்லாம். டெஃபினட்டாக நான் சொல்லுவேன், எனக்கு வந்து உரப்பு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஃப்ரைட் ரைஸு. அதுவும் இல்லாமல் இதில் வந்து கரெக்டாக அந்த பெப்பர்லாம் கரெக்டான அளவில் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த நீங்கள் பார்த்தாலே தெரியும் மேலே அந்த பெப்பர் இதெல்லாம் ஃபுல்லாக கரெக்டாக இதாக இருக்கும்.
அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியலையா அந்த பெப்பர்லாம் டாட்டாக வந்திருக்கும் பாருங்கள். அதனால் அந்த கரெக்டான லெவலில் போட்டிருக்காங்க. இதுதான் கொஞ்சம் பாருங்கள் வெந்திருக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. இதை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து அல்டிமேட் சூப்பராக இருக்கும். மற்றபடி ஓகே சூப்பர், அவங்க சொன்ன மாதிரி கரெக்டாக இருந்துச்சு. ஃபைனலில் வந்து நான் தோசையோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃப்ளிப் ஆர் ஃப்ளாப் ஃபைனல்ஸ் லாக்குன்ற மாதிரி தான் என் மைண்ட் செட்டு. அதனால் நம்ம இதோட முடிச்சுக்கலான்ற ஐடியாவில் இருக்கேன் எனக்கு. அதனால் தோசை எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கீங்க. அதனால் எனக்கு தோசை ரொம்ப ஃபேவரட். வடையில் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதே தோசை தானே இதே தோசை. வடியல் வந்து உண்மையாக சொல்லலாம் நல்லாயிருக்கு. அந்த என்னென்னா வெங்காயத்தோட அளவு தான் ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த வடியலில் என்னென்னா சிக்கன்லாம் போடுறாங்க என்னன்னு தெரில, வித்தியாசமான வடியலாக இருக்குது. அந்த நடுவில் தான் வெங்காயம் தான் ரொம்ப பெருசாக இருக்குது. அந்த வெங்காயத்தோட அளவு குறைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு லெவலில் இருக்கும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. வணக்கண்ணே, இது எவ்வளோ பெரிய கடை தினேஷ் பன் பரோட்டா வரதுக்கு முன்னாடி இதுதான் சின்ன கடையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. என்னென்ன சீக்ரெட் இவ்வளோ பெரிய கடை கொண்டு வந்ததுக்கு? கிரேசனுடைய உழைப்பு, ரெண்டாவதோடைய டேஸ்ட்டு. அதான் இந்த சரௌண்டிங்லேயே இந்த மாதிரி பன் பரோட்டா யாரும் சாப்பிட்டதில்லன்னு கேள்விப்பட்டேன். அதனால தான் இங்கே வரவே செஞ்சோம். எங்கேயுமே கிடச்சிருக்கு, எங்கே மாதிரிலாம் எங்கேயுமே கிடைக்காது. பன் பரோட்டா இங்கே நல்லா கிரேசன் நல்லா. அப்போ நீங்கள் வந்து இந்த சின்ன கடையிலேருந்து நீங்கள் கூட இருக்கீங்களாண்ணே? கூட இருக்கீங்க. அப்போ அப்போலேருந்தே தெரியும் எப்படி டேஸ்ட், என்ன சீக்ரெட் அதெல்லாம் தெரியும்ல, சீக்ரெட் ரெசிபிலாம். ஓகேண்ணே. ஓ, நீங்கள் தான் ஃபுல்லாக இது பண்ணுறதாண்ணே சைனீஸ் ஃபுல்லாக. ஓகேண்ணே. ஆமாம், ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே. வணக்கண்ணே. நீங்கள் வந்து எப்படிண்ணே சின்ன கடையிலேருந்தே நீங்கள் கூட இருக்கீங்களா இல்லை கூட இருக்கிறோம்? இங்கே வந்து பன் பரோட்டா வந்து இந்த சரௌண்டிங்கில் இங்கே தான் ஸ்பெஷலாக சூப்பராக இருக்குன்றாங்க. நீங்கள் தான் இங்கே வந்து பன் பரோட்டாலாம் மாஸ்டராக இருக்கீங்க. என்ன சீக்ரெட்ண்ணே அந்த மாதிரி கொண்டு வரதுக்கு? இங்கே வந்து நாங்கள் நாட்டுக்கோழி முட்டை போடுறோம், பசும் பால் ஊற்றுறோம். அதுதான் எங்களோட ஸ்பெஷலு. அதுதான் இங்கே ஸ்பெஷலே. அதனால டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். டேஸ்ட் நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பன் பரோட்டா சாப்பிடணும்னா எல்லோரும் மதுரை மக்கள்லாம் பால் பண்ணி தான் போனோம். இப்போதைக்கு இங்கே போட்டனால எல்லாரும் இங்கே விரும்பி வராங்க. அதுதான் முக்கால்வாசி பேர் அதுதான் சொன்னாங்க. அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இங்கே கிட்டத்தட்ட இங்கே சூரியநகரில் இருக்கவங்களாம் அங்கிட்டு போக முடியாது. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அங்கே போக முடியாது, இங்கே வந்துடுறாங்க. ஓகே ஆயிடுச்சு. சாப்பிட்டு டேஸ்ட்டை பார்த்த உடனே அதை விட இது நல்லா இருக்குது சொல்கிறாங்க. ஆமாம், நான் சாப்பிடும் போது நல்லா இருந்துச்சுண்ணே. ஓரளவு டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. விரும்புகிறாங்க, நாங்கள் நல்லா கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். அதனால நல்ல ஆதரவு தர்றாங்க. எப்படிண்ணே இது நெய் ஊற்றுறீங்களா இல்லை எண்ணெய்? எண்ணெய் தான், ரீஃபண்ட் ஆயில், ஒரிஜினல் ரீஃபண்ட் ஆயில். அப்படியாண்ணே? எங்களோட ஸ்பெஷல் வந்து நாட்டுக்கோழி முட்டையும் அந்த பால் ஊற்றுறது. அதுதான் சீக்ரெட்டாக இருக்குது. அதனால சூப்பராக வேண்டியதாக இருக்குது. ஓகேண்ணே, தேங்க்ஸ். இவ்வளோ நேரம் எல்லாருமே வந்து ஒவ்வொரு ரைஸ் மாஸ்டர், பரோட்டா மாஸ்டர்லேருந்து வந்தோம். இப்போ அந்த கடையோட ஓனர் தினேஷ்ன்றது யாருன்னு சொல்லி எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். இது அண்ணன் தான், நம்ம அண்ணன் தான் தினேஷ்ன்றவர். இவர் தான் சின்ன கடையிலேருந்து ஆரம்பித்தவர். இப்போ இவ்வளோ பெரிய ஹோட்டல் வைக்கிறதுக்கு இவரோட உழைப்பு, இவரோட தன்னம்பிக்கை தான் காரணம். அப்போ யாரும் ஹெல்ப் பண்ணல. ஏன்னா நான் அப்போ எனக்கு தெரிஞ்ச அண்ணன் தான். இப்போ யாருமே ஹெல்ப் பண்ணல. இவரோட உழைப்பில் வந்தவர் தான் இவர். எப்படிண்ணே? ஹாய்ண்ணே. நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேண்ணே. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். எப்படிண்ணே இவ்வளோ பெரிய ஹோட்டல் வர்றதுக்கு எப்படிண்ணே இந்த மாதிரி? நம்ம வந்து இந்த ரோட்டில் சூரியநகர்லேருந்து நம்ம நல்லா உழைச்சி நம்ம சின்ன வயசு இந்த தள்ளுவண்டி கடை 5 வருஷமாக அந்த ரோட்டில் போட்டிருக்கோம். நல்லா போட்டிருக்கனால மக்கள் வந்து நம்ம என்னோடய பேர், என்னோடய அனுசரிப்பு, நான் அவங்களோட கேட்குற மாதிரி எல்லாமே பண்ணி கொடுப்பேன். அதனால் வந்து நம்மளுடைய பக்குவத்தினால இன்றைக்கி இந்த இடத்துல நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அந்த வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இன்னும் நல்லா நம்ம மக்களை பயன்படுத்தி அவங்களுக்கு கேட்குற மாதிரி அனுசரிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணணும். இந்த பன் பரோட்டா வந்து இந்த மக்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. இந்த கடை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஆகும். சூப்பராக பண்ணிடுவேன் இந்த கடை. கண்டிப்பாக பெருசாக, இன்னும் கொஞ்சம் பெருசாக. அடுத்து நான் இங்கே வரும்போது பெரிய ஹோட்டலாக தான் வரும்னு நினைக்கிறேன். அதான் குமார் மெஸ், சந்திர மெஸ் அளவுக்கு பெருசாகிடும் நான் நினைக்கிறேன். ஏன்னா டேஸ்ட்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அடுத்த தடவை நான் வரும்போது பாருங்கள், அடுத்த வீடியோவுக்கு நான் இங்கே தான் வருவேன். கண்டிப்பாக. தேங்க்ஸ்ண்ணே.